வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ரயில்வேயில் அசிஸ்டன்ட் லோகோ பைலட்டுக்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. யார் யார் விண்ணப்பிக்கலாம் என காண்போம். ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மொத்த காலி பணியிடங்கள் 5696. கல்வி தகுதிகள் என்னவென பார்ப்போம். ஐடிஐயில் என்னென்ன ட்ரேடுகள்? ஐடிஐ 10ஆம் வகுப்பு பாஸ் செய்து ஐடிஐ தேர்ச்சி பெற்று அப்ரண்டிஸும் முடித்திருக்க வேண்டும். ஃபிட்டர், எலக்ட்ரிஷியன், இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், மில்ரைட், மெயின்டெனன்ஸ் மெக்கானிக், ரேடியோ அண்ட் டிவி மெக்கானிக், எலக்ட்ரானிக் மெக்கானிக், மோட்டார் மெக்கானிக் வெஹிக்கிள், ஒயர்மேன், டிராக்டர் மெக்கானிக், ஆர்மெச்சூர் காயில் வைண்டர், டீசல் மெக்கானிக், ஹீட் என்ஜின் டர்னர், மெஷினிஸ்ட், ஏசி அண்ட் ரெஃப்ரிஜரேஷன் மெக்கானிக். டிப்ளமோவை பொறுத்தவரை மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பிஇ முடித்தவர்கள் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் இன்ஜினியர் முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது மற்றும் தெளிவான கல்வி தகுதி மற்ற அனைத்து விவரங்களையும் நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ரயில்வேயில் வேலை பெற வாழ்த்துகிறேன். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.